ChatGPT ஃபர்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணு. ChatGPT-யா? எதுக்கு மச்சான் என்னோட ChatGPT கேட்குறேன்? இல்லை இப்போ நிறைய பேர் ப்ரௌசர் ஹிஸ்ட்ரி கூட காமிக்கிறாங்க, ChatGPT ஹிஸ்ட்ரி தான் காமிக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிச்சா நல்லா இருக்கும். என்னென்ன பண்ணி வச்சிருக்கான்னு அது கதறம், அது ஓப்பன் பண்ண உடனே. ChatGPT நான் இல்லாமல் இருக்காது மச்சான். இப்போ அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறேன் நான். சரி, ஒரு வார்த்தை பேசுங்க, எப்படி பேசுது பார்க்கலாம். இப்போ நான் இதே தான் சொல்கிறேன். ஜஸ்ட் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து இவனை மாதிரிலாம் இல்லை கைஸ், நான் அவனை தமிழ்லேயே ட்ரெயின் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு கேம் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்க. நீங்க இப்படியா பேசுவீங்க? அவ்வளோதான் மச்சான், நம்ம உங்ககிட்ட பேசுகிற மாதிரி அவங்ககிட்ட பேசுகிறா, அவ்வளோதான். இது என்ன இருக்கு? ஓகே, நல்லது தான், எப்படி பேசுனாலும் நல்லது தான். அது கன்வே ஆச்சுன்னா போதும். மச்சான் இங்கே பாருங்க கைஸ், நான் ஒன்று கேட்டால் அவன் என்ன ஒன்று கேட்டிருக்கான் பாருங்க, கொஞ்சம் கிளாரிட்டியாக சொல்கிறான்றான். அவ்வளோதான், நாங்கள் வந்து மாமா மச்சான் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கோம். அவன் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவன் இல்லை கைஸ். I got my boys with me, at least those in favor. And if we don't meet before I leave, I hope I see you there.